கடாய் சூடான உடனே முழு மல்லி, மிளகு, ஜீரகம், 5 பல் பூண்டு, காரத்துக்கு தகுந்தவாறு வரமிளகாய் 2 நிமிஷம் வறுத்துட்டு 5 ஓமவல்லி இலை, 2 நாட்டு தக்காளி 2 சேர்த்து நல்லா வதக்கிட்டு சூடு ஆறுன பிறகு மிக்ஸி ஜார்ல நல்லா மைய அரைச்சிட்டு சட்டில அரைச்சிருக்கிற அரைப்பு, ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி, தேங்காய் தண்ணி 1 கப், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, காயம், புளி தண்ணி, மஞ்சள் பொடி, ஓமவல்லி இலை, கொத்தமல்லி இலை, வெல்லம் சேர்த்து ரசத்தை கொதிக்க விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ண பிறகு கடுகு, வரமிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிப்ப ரசத்துல சேர்த்துட்டோம்னா ஓமவல்லி இலை ரசம் ரெடி. வரட்டா.